ॐ ज्ञानान्त्वा गणपतिगुं हवामहे प्रियानान्त्वा प्रियपतिगुं हवामहे वसो मम अहं जानि गर्भधमत्वमजसेहि गर्भधम् ॐ सुमुखश्चैकरन्तश्च कपिलो गजकर्णकः लम्बोदरश्च विघ्ननाशविनायकः धूम्रकेतुर्गणाधिक्षो भालचन्द्रो गजानन द्वादिशेतानि नमानि उपदेशेत्मयादपि. Nous peut louer, nous peut vénérer le Dieu Ganesha, parce que chaque chose commence avec le Dieu Ganesha, pour que l'unité règne, pour que l'île Maurice progresse avec sa projet que le Premier ministre Tim Ferzoti. Nous fiers de ça, alors merci. திருச்சிற்றம்பலம். இன்பமாயது அறாதிடையோங்கவும் துன்பமாயது தூரத்துள் நீங்கவும் உன்பராபரன் மொய்குழலோடு அணைந்து அன்பின் இன்று தூரானையே போற்றுவாம். ஓம் தெளிவுகுருவின் திருமேனி காண்டல், தெளிவுகுருவின் திருநாமம் செப்பல், தெளிவுகுருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு சிந்தித்தல் தானே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாரும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்ல திரும் கழுமல் பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததை உருவாய் அருவாய் உளதாய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் உயிராய் குருவாய் வருவாய் அருள்வாய் புகனே தனம் தரும்